வெல்கம் பேக் மேஜிக் ஃபோன் சேனல் நண்பர்களே. வீடியோவில் பார்த்து முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஒரு ஃபோனோட அப்டேட் நாலேஜ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரியல்மி 8 ஃபோனில் எப்படி அலாரம் செட் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்கள் ஃபோனில் உள்ள கிளாக் ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அந்த அலாரம் அப்படின்னு காட்டும். அதை நீங்கள் வந்து எந்த டைமிங்கோ அது உங்களுக்கு ஏஎம் பிஎம் அப்படிங்கிறத செட் பண்ணிவிட்டு அலாரம் ஒன்ஸ் இல்லை ரிப்பீட் அலாரம் நீங்கள் எதை வேணாலும் கொடுத்துக்கலாம். ரிங் ஒன்ஸ் இல்லை கஸ்டமைஸாக நீங்கள் ரிங் டோன் செட் பண்ணிக்கலாம். வைப்ரேட் ஜினோஸ் இதே மாதிரி நீங்கள் எது வேணாலும் செட் பண்ணி வச்சுக்கலாம். ரைட் கொடுத்துட்டிங்கன்னா அது வந்து அலாரம் எனபிள் ஆயிரும். உங்களுக்கு தேவையான டைமிங் அடுத்தடுத்து நீங்கள் செட் பண்ணி எத்தனை அலாரம் வேணாலும் செட் பண்ணி வச்சுக்கலாம். அது மாதிரி ரிங் டோனும் மாற்றிக்கலாம். தட்ஸ் ஆஃப். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ப்ளீஸ் லைக், ஷேர், கமெண்ட் ஆல்சோ. Thank you very much.